ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम मञ्जातिमराधस्य ज्ञानाञ्जनये शलाकये सहितं नीलमेन तस्मै नमः। श्रीचैतन्यमनोभीष्टं भूतले स्वयं रूपकदामायं तदा शिवपतिः। हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते नमस्ते कांचन गौरंगी राधे वृंदानेश्वरी वाणोदेवी मानी हरिद्री पंचकल्पतराय कृष्ण भावने नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे कृष्णा। बंधुक्कु एल्लारुक्कुम नमस्कारम। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माताजी। प्रणाम प्रभु जी। हरे दंडा प्रणाम माताजी। दंडा प्रणाम। हरे कृष्णा। சரி, இவங்க வந்துட்டாங்களா மாதாஜி? வரலையா? கவிதா மாதாஜி இன்னும் வரல. சரி சரி. ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விரும்பி. ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. நம்ம அன்னைக்கு எதுல விட்டோம்? 12ல தொடங்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ், ரொம்ப அழகான இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன விளக்கம் கண்ணோட்டம் பார்த்தலாமா? அதாவது 1வது ஸ்லோகத்துல இருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும், அதாவது 11வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பகவத்கீதையில உரைக்கப்பட்ட சூழ்நிலை பார்த்தோம். ஏன்னா பகவான் வந்து தேர் ஓட்டியா இருக்கிறார். அர்ஜுன வந்து தேரை என்ன சொல்றாரு, இங்க கொண்டு போய் 2 சேனைக்கு நடுவுல போய் நிறுத்துங்கன்றார். உடனே போய் பகவான் போய் நிறுத்துறார். நிறுத்த உடனே 2 சைடையும் பாக்குறாரு அர்ஜுனன். இந்த இது சுத்தி பாக்குறார். பார்த்துக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்காரு. அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சஞ்சயன் வந்து ரொம்ப அழகா வந்து திருதராஷ்டிரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்தந்த சேனையில இவங்க இருக்கிறாங்க, இந்தந்த சேனை இவங்க இருக்கிறாங்க, துரியோதனை இப்படி சொல்லப்பட்டாரு, இப்படி பேசப்பட்டாரு அப்படின்ற மட்டும் சஞ்சயன் சொல்லிட்டு இருக்கிறார். இப்ப இனி வர்றத வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வந்து துரியோதனை வந்து இவரை வந்து குறை சொல்லிட்டு இருக்கான். யார வந்து துரோணாச்சாரியார சந்தேகப்பட்டு இருக்கான். சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம தற்பெருமையாவும் இருக்கான், தற்பெருமையா பேசிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு அந்த அந்த சந்தேகம் வர்றது இயல்பு தான். ஏன்னா இயல்புதான் துரோணாச்சாரியர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். ஸோ அதனால அவனுக்கு வந்து, ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனை விட பெரிய வில்லாளி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவே என்ன பண்றாரு, அவனை வந்து ஒரு மானசீகமா ஒருத்தன் ஒரு போர், அதாவது ஒரு பக்தரை ஒரு, அதாவது என்ன பண்ண, துரோணாச்சாரியர் ஒரு செல வடிவமா வச்சு மானசீகமா வந்து அவன் வந்து ஒரு காட்டுல நின்றுட்டு வில்வித்தை எல்லாம் கத்துட்டு இருக்கான். அவனாவே சுயமாவே கத்துட்டு இருக்கான். இவங்களை மறைஞ்சி வந்து இவங்க என்னெல்லாம் பண்றாரு, துரோணாச்சாரி என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க வில்வித்தை எல்லாம் நல்லா கத்துக்கிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அர்ஜுனோட தூக்கி சாப்பிட்டான். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப போர்வீட. கடைசியில அவருடைய விரலை கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாரு இவர் துரோணாச்சாரியர். அதனால துரியோதனுக்கு இவர் மேல துரோணாச்சாரியர் மேல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கு. இது இல்லாம நண்பன்ற முறையில நண்பனை கொண்டு போய் சேனையெல்லாம் பிடிச்சி எல்லாம் கட்டி போட்டு இழுத்துன்னு வந்தாங்க. இவங்க எல்லாமே 105 பேரும் கொண்டு வந்து விட்டாங்க அஸ்தினாபுரத்துல துருபதனை.
கொண்டாந்து கொடுத்த பிறகு கடைசியில என்ன பண்ண, இவன் நண்பா அவன், நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கூடாது, நான் அவன் அடிச்சுன்னா வர சொன்ன தவிர நீங்க சங்கிலி கட்டி பிடிச்சிட்டு தந்துக்கிறீங்க, தவறுன்னு சொல்லி அப்புறம் அவளை விடுதலை சொல்லி அதுக்கப்புறமா என் நண்பன் அதனால வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அப்புறமா அவருக்கு பாதி நாடு அவருக்கு கொடுத்துருங்க, பாதி நாடு என் பையனுக்கு எழுதி கொடுத்துருங்க, அந்த மாதிரியும் அதுலயும் துரியோதனை வந்து அசிங்கப்பட்டான். சோ இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து துரோணாச்சாரியர் மேலேயும் சரி பீஷ்மர் மேலேயும் வந்து அவருக்கு வந்து ஒரு பார்வை இருந்துட்டே இருக்கு. பீஷ்மரும் அப்படிதான். சோ அதனாலதான் வந்து சந்தேகப்படுறான். அந்த சந்தேகம் உருவாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க 2 பேரும் மகான்கள் தான். 2 பேருமே வந்து தர்மத்தை தெரியும், தர்மனா என்னன்னு தெரியும், வேதம்னா என்னன்னு தெரியும், அதே மாதிரி இது தவறு, இதை செய்யக்கூடாதுன்னு அதுவும் தெரியும். அறியாமல் இருக்கிறவங்க செய்யறது அது வேற விஷயம். இவங்க 2 பேருக்குமே தெரியும், கர்ணனுக்கும் தெரியும். இவங்க 3 பேருக்குமே தர்மத்தை தெரிஞ்சவங்க. இவங்க 3 பேருமே தவறான வழியில துரியோதனனை கொண்டு போறாங்க. அதனாலதான் இன்னைக்கு துரியோதனன் வீழ்ச்சி அடைகிறான் இல்லைங்களா? சோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவனுக்கு வந்து இவர் மேல வந்து நம்பிக்கை இல்லாம இருக்கு. அந்த நம்பிக்கைய அந்த ஸ்லோகம் மூலியமா சஞ்சயன் வந்து சொல்றார். இத பீஷ்மர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இவன் போற போக்க பார்த்தா சரியா வராது போல இருக்க, சரி நாம எடுத்து சங்க எடுத்து ஊதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஊதிடுறாரு. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கு தான் நம்ம பார்க்க போறோம். என்ன எதுக்காக சங்க ஊதனாங்கன்றத ஃபர்ஸ்ட் பீஷ்மர் தான் ஊத போறாரு. இந்த கீதையில வந்து முக்கியமா பீஷ்மருக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஸ்தானம் கொடுத்திருக்கிறார். விநாயகர் பெருமானும் சரி, நம்மளுடைய வியாசரும் சரி, முக்கியமான இடத்துல கொடுத்திருக்காங்க அவருக்கு. இந்த ஸ்லோகம் மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 12வது பதம். யாராவது படிக்க விருப்பம் தான் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவృత్త பிதாமகः சிங்கநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்ற உறக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சி. இப்ப நாம ஆல்ரெடி சொல்லிட்டோம், என்ன சொல்லணும் பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர் பீஷ்மர் ஏன் சங்கேத்து ஊதனாருன்ட்டு. ஏன்னா இல்லைன்னா அங்க ஒரு கலகம் உண்டாயிடும். இப்ப இவர் வந்து அந்த இடத்த வந்து அங்க இருக்கிற சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, டக்குன்னு எடுத்து சங்கேத்து ஊதிட்டார். இவர்தான் வந்து இந்த 2 சேனைக்குமே வந்து இம்பார்ட்டன்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா பீஷ்மர் தான். வயசுல மூத்தவர், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். அதனால எடுத்து அவர் முதல் சங்க ஊதிட்டார். முக்கியமான காரணம் துரியோதனோட மனநிலையை அங்க இருந்து வெளியே எடுக்கணும். அதே மாதிரி துரோணாச்சாரியரும் வந்து சமாதானப்படுத்தணும். ஏன் இப்ப ஏற்கனவே விதுரம் வந்து தூக்கி அம்பெல்லாம் உடச்சு போட்டு அவர் பாட்டு போயிட்டார், போர் பண்ண மாட்டேன்னு ஆல்ரெடி விதுரம் வெளியே கிளம்பியாச்சு. இப்ப துரோணாச்சாரியர் இந்த மாதிரி நிலைமை வந்துட போகுது, துரோணாச்சாரியர் போயிட்டேன்னா அஸ்வத்தாம கொஞ்சம் யோசனை பண்ணுவான். இதெல்லாம் இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்த உடனே துரியோதனன் இவரு பீஷ்மருக்கு சங்க எடுத்து ஊதிட்டார். அப்போ துரியோதனுடைய உள்ள பரிவினால் அவனையும் திருப்திப்படுத்தணும், அவனுக்கும் ஒரு இது கொடுக்கணும்ன்றதுனாலதான் வந்து இந்த இதுல பண்றாரு. ஆனா துரியோதன பயந்த உள்ளத்திற்கு ஆதரவு அளிக்க 2 விதமா செயல்படுறான். பயந்துகிட்டே இருக்கிறான், இது இருக்கான். அதே மாதிரி தன்னுடைய நிலையை நாட்டுறார். யாரு? பீஷ்மர். சிங்கம் போன்ற அவரது நிலையை நிலைநாட்ட. இன்னொரு ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, போர்ல விட்டு கொடுக்க போவதில்லை என்று உணர்த்து, அதாவது உணர்த்தும் கடமைக்காக போர் தான் இது ஆக்சுவலா. அவனுக்கு உணர்த்தணும் எப்படியும் நம்மளுடைய முடிய போகுது, சகாப்தம் முடிய போகுதுன்றத பீஷ்மருக்கும் தெரியும், துரோணாச்சாரியாருக்கும் தெரியும், கர்ணனுக்கும் தெரியும். 3 பேருக்கும் மாவீரர்கள், 3 பேருமே தர்மத்தை தெரிஞ்சவங்க. இதோட நம்ம இந்த மகா யுத்தத்தோட நம்ம எல்லாம் 3 பேருமே அழியதான் போறோன்றத 3 பேருக்குமே தெரியும். கடமைக்காக தான் அவங்க போரே பண்ண வந்திருக்கிறாங்க. வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை, மறைமுகமாக உணர்த்துகிறார் யாரு? பீஷ்மர். இதே பாத்தீங்கன்னா 11ஆம் அத்தியாயத்திலேயே அர்ஜுனுக்கு உணர்த்துறார் பகவான். 11ஆம் அத்தியாயத்துல விராட் ரூபத்துல, விஸ்வ ரூபத்துல இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த 3த்தையுமே பகவானுடைய விராட் ரூபத்திலே விஸ்வ ரூபத்துல அவரு காட்டுறாரு. அதை தரிசனம் பண்றான் அர்ஜுனன். எதிர்காலத்துல நீ என்னமா இருக்க போறான்றதையும் காட்டுறாரு. நிகழ்காலத்துல என்ன செஞ்சுட்டு இருக்கு, ஏன் இந்த குழப்பம் உனக்கு இருந்து அதையும் காட்டுறாரு.
இருந்த காலத்துல நீ எப்படி செயல்பட்டன்றதையும் அதையும் காட்டுறாரு. அப்போ இது வந்து என்னன்னா ஒரு கடமைக்காக தான் போறது இல்லைங்களா? ஆனா இத வந்து தெரிஞ்சு பீஷ்மர் என்ன பண்றாரு பாருங்க. இப்ப வாரே ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணிட்டாரு, கீதையை ஒண்ணும் சொல்ல ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி இவரு சங்க எடுத்து ஊதி அவருடைய வீரத்தை நிலைநாட்டுறாரு இங்க பீஷ்மர் இல்லைங்களா? இப்ப இனி வரதெல்லாம் பாத்தீங்கன்னா சங்கு எடுத்து இவங்க எடுத்து ஊதிட்டாங்க இல்லையா? இவங்கள சங்கு ஊதுனதுல என்ன மாதிரி இவங்கள சங்கு முக்கியமா இந்த இவங்க துரியோதன செயலுக்கு ஊதனம் கௌரவ செயல ஊதன சங்கு என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த பதம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ததஸ்தங்காஸ்தபேர்யஸ்ய பனவானக கோமுகாக சகசைவாப்யஹன்யந்த சப்தஸ்து பவது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதன் பின் சங்குகள், புத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், ஆரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழு அப்பேருடைய மிகவும் பயங்கரமாக இருந்தது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க முக்கியமா ரொம்ப விஷயமே இதுல கிடையாது. இதுல ஒரு 27 ஸ்லோகம் வரைக்கும் இவங்க யார் யாரு என்னன்றது மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்க போறோம். 28க்கு மேலதான் நாம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டோரியை பார்க்க போறோம். ஆனா இந்த இடத்துல பாருங்க, இவர் எடுத்து ஊதன உடனே இந்த இவங்க சைட்ல எல்லாமே கௌரவ சைட்ல எல்லாமே அவங்கவுங்க எடுத்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு துரியோதனை ஊத ஆரம்பிச்சிட்டாரு, துரோணாச்சாரியார், கர்ணன் எல்லாருமே எடுத்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. துச்சாதனன் எல்லாம் ஊதணும். அப்போ அந்த இடத்துல பாத்தீங்களாம வந்து பத்தலங்கள், அதாவது மூலங்கள்லாம் முரசுகள் இதெல்லாம் கொட்டி ரொம்ப சவுண்ட் உற்சாகப்படுத்துறாங்க. ஏன்னா சொல்ல போனா பீஷ்மரோட சங்கு வந்து ஒரு முக்கியத்துவமான சங்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் சங்கு. ஏன்னா அவருடைய பரசுராமர் எப்படி அவருக்கு சிஷியம் இல்லையா? பரசுராமருடைய சிஷியம் இல்லையா? ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்தானத்துல தான். அந்த சங்குநாதம் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கர்ஜிக்கும். அதாவது ஒரு விலங்கு மாதிரி எப்படி சவுண்ட் சிங்க எப்படி சவுண்ட் கொடுக்கும் அந்த மாதிரி அந்த சங்கநாதம் இருந்தது. அதனால வந்து அந்த இடத்துல பீஷ்மருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம இப்ப 14வது பதம். இப்ப இவங்க சைட்ல ஊத போறாங்க. இப்ப அவங்க ஊதிட்டாங்க. முடிச்ச உடனே இப்ப இவங்க சைட்ல ஊதுறாங்க. இவங்க யார் யாரு ஊதுறாங்கன்றத இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம வர ஸ்லோகம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மதர். 14வது. ததஸ்வேதைர்யுக்தே மகதீஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மதர். மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிக சிறந்த ரகத்தின் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீக சங்குகளில். ஏன்னா அவங்க சைடு ஊதுறது வந்து பீஷ்மரோட சங்கு தான் வந்து இம்பார்ட்டன்ட் சங்கு. அதுதான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா அதுதான் சிங்கம் போல கர்ஜித்தார் அவரு. ஆனா மத்தவங்களுக்கு யாருக்குமே அங்க முக்கியத்துவம் இல்லை. எந்த ஸ்லோகத்திலயும் முக்கியம் இல்லை. ஆனா இந்த இடத்துல பாருங்க, அதாவது மறுதரப்புன்னும் போது இவங்க பாண்டு சைட்ல இருந்து ஊதுறாங்க. பகவானுடைய ரதம் வந்து பாத்தீங்கன்னா அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட ரதம் அர்ஜுனனுக்கு. அந்த அதோட குதிரைகள்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த வெள்ளை குதிரைகள். ஆஹா, அருமையான குதிரைகள். அது இந்திரனோட வாகனமாக சொல்லப்படுது. இந்திரனோட அவர் வந்து பாத்தீங்கன்னா குதிரை. ஏன்னா பகவானுடைய அந்த குதிரைகள் வெள்ளை குதிரைகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரசித்தி பெற்ற குதிரைகள். பார்கடல்ல இருந்து வந்தது ஏகப்பட்ட பொருள்கள் வந்து பார்கடல்ல இருந்து. அதை விட மேன்மையானது இந்த குதிரைகள். ரதம் மட்டும்தான் வந்து அக்னி பகவானால் கொடுக்கப்பட்டது. இந்த குதிரைகள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அங்கெல்லாம் இந்த குதிரைகள் முக்கியமான பிரசித்தி பெற்ற அந்த குதிரைகள் அது. இதெல்லாம் வந்து வெற்றிக்கான அறிகுறிகள். இதெல்லாம் கூட்டிய, அதாவது மிக சிறந்த ரதத்தின் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீகமான சங்குகளில் நுழைந்தனர். வெற்றிக்கான அறிகுறி நம்ம இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே 14வது ஸ்லோகத்திலே சொல்லிட்டார். வெள்ளை குதிரைகள் பூட்டிய அந்த வெள்ளை குதிரையை பத்தினா அவ்வளோ விஷயங்கள் அதுல இருக்கு. அந்த குதிரைகள் அதுதான் பகவானும் அர்ஜுனும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, வில்லாளியான அர்ஜுனும் கிருஷ்ணரும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் செல்வம் செழிப்பும் அசாதாரண வலிமையும் இருக்குன்னு சொல்றது 18வது அத்தியாயத்துல கடைசி பதத்துல 78வது பதத்துல இதே சஞ்சயன் தான் அங்க சொல்றான். பகவானும் நரனும் சரி எங்க இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வெற்றிக்கான அறிகுறி இது குதிரைன்னு ஒண்ணு. இது 14வது பதத்துல தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 பதங்கள் மூலியமாக
மூத்தவர்களான ஆசீர்வாதம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பெரியவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் பண்றோம்னா மூத்தரோட ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்கணும். ஆனா இப்ப இருக்க பிள்ளைகள்லாம் அது மாதிரி இல்ல. நீங்க சொல்ல போனா நம்ம எல்லாம் ஒத்துக்கணும். நம்ம அப்படிதான் இருக்கிறோம். ஆனா அதுவும் ஒரு வகையில் நல்லதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு 50 வயசுக்கு அப்புறம் நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழணும். பந்தப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. அதுல இருந்து முற்றிட்டு நம்ம வெளியே வரதான் பார்க்கணும். அதுதான் இன்னைக்கு உள்ளது. நம்ம வேதங்கள் அதான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பற்றற்ற தன்மையா தான் அந்த 50 வயசுக்கு அப்புறமா மாதாஜியும் பிரபுஜியும் வீட்டிலேயே இருந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பா இருக்கணும். அவங்க வந்து வாங்கலனாலும் சரி, நம்மளை வந்து தேடி வந்து ஆசீர்வாதம் வாங்கலனாலும் சரி, நாம வந்து கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும். ஆனா இப்ப இருக்கிற பேரண்ட்டும் சரி, பிள்ளைகளும் சரி அந்த போக்குல இல்ல. பரட்டு கௌரவத்தினால என்ன பண்றாங்கன்னா நம்ம சமுதாயத்தையும் சரி நம்மளுடைய கலாச்சாரத்தையும் சீரழிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பங்கு உண்டு இல்லைங்களா? இது உண்டு. இப்ப இந்த படத்துல பாருங்க, நாரத முனி வந்து ரொம்ப அழகா வந்து துருவ மகாராஜாக்கு உபதேசம் பண்ணார். வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார். ரொம்ப அழகா அந்த உபதேசம் பண்ணனாலதான் துருவம் என்ன பண்றான், ஒரு நட்சத்திரம் பகவானே அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையை கொடுத்துருக்கிறார். இப்ப எல்லா லோகமே அழிஞ்சாலும் சரி, அவனோட லோகம் மட்டும் அழியாது. பிரம்மாவே அழிவார் கடைசி காலத்துல. அவர் அழியும் போது கூட சரி, அவனுடைய துருவ நட்சத்திரம் மட்டும் அழியாது. ஏன்? அது பகவானுடைய வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார். அவருக்கு யாரு முதல்ல வந்து ஆசீர்வாதம் பண்ணது? நாரத முனி இல்லைங்களா? அந்த வாசுதேவ மந்திரம். அது மாதிரி நம்ம பெரியவங்களா இருக்கிறோம். கண்டிப்பா நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பா நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கணும். அவங்களால வந்து வாங்கலாலும் சரி, நம்மளுடைய ஆத்ம ரூபத்துல இருந்து அவங்க கண்டிப்பா கொடுக்கணும். இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மூத்தவரான ஆசீர்வாதங்கள் என்ற உப்பு போல முக்கியமானது அது. ஒரு குழம்புக்கும் ஒரு ஏதாவது பார்த்து வைக்கணும், உப்பு எப்படி முக்கியமானது இல்லையா? அது போல இருக்கணும். உப்பு கரைஞ்சிரும். குழம்புலயோ சரி எதுல போட்டாலும் கரைஞ்சிரும். ஆனா அது ருசி அது கொடுக்கும். சோ அந்த மாதிரி தன்மையில நாம வந்து பெரியவங்க இருக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒருவன் முன்னேற்றத்தை அதிக வேகமாக உறுதிப்படுத்துகிறது. அப்ப வந்து அந்த மாதிரி. ஆனா இங்க இவங்க என்ன பண்றாரு, பீஷ்மர் எடுத்த சங்கை தூக்கிட்டாரு. இப்ப இவங்க சைட்லயும் என்ன பண்றாங்க, இவங்க சங்கம். அப்ப பெரியவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிது இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாண்டு சைடுல வந்து மங்களங்கள் பொருந்திய பகவான் கிருஷ்ணர் இருப்பு மட்டுமே எல்லா மங்களையும் அள்ளி தரும். அவரை சார்ந்த அனைத்துமே திவ்யமானது, அதிமங்கலம். அது பகவானுடைய அவருடைய இருப்பு வந்து மங்களகரமானது இல்லைங்களா? இதுல மாத்திரம் இல்ல, வெற்றிக்கான அறிகுறி அப்படின்னு பார்த்தா இந்த வெள்ளை குதிரை போட்டியை நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அது ஒண்ணு ஒரு முக்கியம். அது நிறைய சொல்லலாம், ஏகப்பட்ட சொல்லலாம் வெற்றிக்கான அறிகுறிகள். ஆனா நம்ம எடுத்துக்கிறது ஒரு குறிப்பா ஒரு 5, 6 எடுத்திருக்கிறோம். வெற்றிக்கான அறிகுறி தெய்வீகமான சங்குகள். இப்ப சங்கை பத்தி நம்ம சொல்லல, இப்பதான் எடுத்து பகவான் வந்து சங்க எடுத்து ஊதனாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா இந்த இடத்துல என்னன்னா வெற்றிக்கான அறிகுறிகள் பாத்தீங்கன்னா தெய்வீகமான சங்குகள். பகவான் கிருஷ்ணன் இருப்பு வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. அதே மாதிரி அர்ஜுனன் கொடியில வந்து அனுமான் இருக்கார், அதை பத்தி சொல்றேன். அதே மாதிரி தாயார் லக்ஷ்மி தாயார் அதிர்ஷ்ட தேவதி. எதுக்காக இங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பகவான் இங்க வார்ல வந்து மாதாஜி யாரும் வரமாட்டாங்க. ஆனா இங்க அதிர்ஷ்ட தேவதி எப்படி லக்ஷ்மி தாயார் கனகவெளி தாயார் எப்படி வார்ல வராங்க, இந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ கண்டிப்பா அங்க கனகவெளி தாயார் இருப்பாங்க. ஏன்னா பகவானுக்கு இதயத்தில் தானே இருக்காங்க அவங்க இல்லைங்களா? அதனால பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாலும் கண்டிப்பா அங்க லட்சுமி கடாட்சமா இருக்கும். அதனால வெற்றிக்கான அறிகுறி இதுவும் ஒண்ணு. அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி தேர், அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர் இல்லைங்களா? இந்த இதுல இந்த இம்பார்ட்டன்ட் விஷயமே நாம விரிவா அதை பார்க்க போறோம். ஒரு இதா பார்த்துன்னு வரலாம். இந்த 15வது ஸ்லோகத்துல இருந்து நம்ம அதை பார்த்துன்னு வருவோம். இப்ப இந்த அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான இடம் சொல்லணும். அந்த இடத்துல வந்து அந்த தேரோட மகத்துவம் சொல்லணும். அதே மாதிரி அந்த ஹனுமானோட கொடியில வந்து ஹனுமானோட சிம்பிள் இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தாயாருடைய அந்த அதிர்ஷ்ட தேவ தாயார் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகிமை இங்க சொல்லியாங்க. முதல்ல அங்க தேரோட தேர்ல இருந்து வருவோம். அர்ஜுனும் என்ன பண்றாங்க, அர்ஜுனனும் பகவானும் வார் முடிஞ்சிருச்சு, யுத்தம் முடிஞ்சிருச்சு, யுத்தம் கடைசி நாள் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இவங்க ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்ச பிறகு இவர் உடனே அர்ஜுனன் பகவான் சொல்றார், ஏ அர்ஜுனா டக்குனு தேரை விட்டு இறங்கு அப்படின்றாரு.
உடனே அவன் சொல்றான், அர்ஜுன ஏன் கிருஷ்ணா இறங்க சொல்றீங்க அப்படின்னு. நீ முதல்ல தேரை விட்டு இறங்க. உடனே இவனுக்கு ஒண்ணு மகமை ஒரு ஒரு ஆணவம் வந்துடுச்சு. ஏன்னா ஜெயிச்சாச்சே, எல்லாமே அழிஞ்சாச்சு, இவங்க பக்கம் ஜெயிச்சுட்டாங்க. அந்த ஆணவம் வந்துடுச்சு அர்ஜுனனுக்கு. அவர் ஒண்ணு சொல்றாரு, பகவானுக்கே உபதேசம் பண்றாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? அர்ஜுனன், கிருஷ்ணா நீ ஒரு சாரதி, நீ தேர் ஓட்டி. நம்ம இன்னைக்கு இந்த தேர்ல வந்து நாம வந்து நான் ஜெயிச்சாச்சு, நான் ஜெயிச்சுட்டேன், நம்ம சைடுல ஜெயிச்சிட்டோம். அதனால முறைப்படி பாத்தீங்கன்னா, சம்பிரதாயப்படி பாத்தீங்கன்னா, நீ தேர் ஓட்டியா இருக்கிறவன் என்ன ரதத்துல இருந்து நீ தான் என்ன கையை பிடிச்சிட்டு இறக்கி விடணும், அந்த சேவை நீ தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏளனமா சொல்றான். பகவானுக்கு கோவம் வந்துடுச்சு. டேய், முதல்ல இறங்கி ஓட போறியா இல்லையா? நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா அப்படின்ற. ஆனா அர்ஜுனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா கோபமாக பேசுறாப்லே, சரிக்கு இது எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. பகவான் சொல்றாரு, இந்த தேர்ல இருந்து ஓடி போயிடு, இங்க இருந்து கண்ணுக்கு தெரியாத தூரம் போயிடு, எட்ட போயிடு அப்படின்ற, ஓடி போயிடுன்ற. இவனுக்கு ஒண்ணும் புரியல அர்ஜுனனுக்கு. ஏன் பகவான் தேரை விட்டு இறங்கி போட சொல்றாரு? இறங்கி பார்த்து சரி அவர் சொல்றதை செய்வோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவர் சொன்னதுன்னு கேட்டிருந்தோம். சரி ஓடுவோம்னு சொல்லிட்டு ஓடுறான். அப்புறம் பகவான் என்ன பண்றாரு, ரதத்துல இருந்து அப்படி ஜம்ப் பண்றாரு. ஜம்ப் பண்ண உடனே அது தேர் யுத்தமான்னு வெடிக்குது, பயங்கர வெடி. அர்ஜுனன் அப்படியே பார்த்து தகைச்சு போய் நிக்கிறான். என்ன கிருஷ்ணா, என்ன நடந்து கிருஷ்ணா இங்க அப்படின்னு. அப்பதான் சொல்றாரு பகவான், ஆணவம், உனக்குள்ள ஒரு ஆணவம் வந்துச்சு பத்தியா, நீ நரனா இருக்கனால்தான், ஒரு மனிதனாக இருக்கனால உடல் கிடைச்சனால்தான் உனக்கு அந்த ஆணவம் எல்லாருக்கும் வரும். உனக்கும் வந்துடுச்சு பத்தியா. நீ மட்டுமா ஜெயிச்ச? தேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்க, நீ மட்டுமா ஜெயிச்ச? எத்தனை பேர் காரணம் தெரியுமாடா? அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர் இது. இந்த கொடியில உட்கார்ந்துட்டு இருக்காரு அனுமான், அவரும் ஒரு முக்கியமான காரணம். பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், கர்ணன், அவங்களுடைய எவ்வளவு பெரிய மாவீரர்கள் தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து அம்பு விட்டாங்க. அந்த அம்புலாம் வந்து உன்னை வந்து தாக்க கூடாதுன்றத பாதுகாத்து தேர். மேல இருக்காரு ஆஞ்சநேயர், அவர் எல்லாம் உன்னை பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. இதுல நானும் ஒருத்தன். எல்லாரும் சேர்ந்து உன்னை பாதுகாப்பு கொடுத்தோம். ஆனா நீ என்ன பண்ற, நான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு என்னை வந்து இறக்க சொல்ற இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஆணவம் வந்து எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். அக்னி பகவானால் கொடுக்கப்பட்ட தேர் எப்படிப்பட்ட தேர் தெரியுமா? அது எல்லாருமே எல்லா தேவர்களுமே இந்த தேருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க, உன்னை பாதுகாப்பு கொடுத்தாங்க. அது தெரியாம நான் என்ற அகந்தில் இருக்கேன். இப்ப நமக்கு அப்படிதான். இப்ப நாமளும் நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம சாப்பிடுறோம், தூங்குறோம், வேலை பார்க்கிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நாம செய்யவே இல்லை. காற்று இல்லைன்னா, நாம சுவாசிக்கலன்னா நாம உயிர் வாழவே முடியாது இல்லைங்களா? நீர் இல்லைன்னா நாம ஒண்ணுமே கிடையாது. இந்த நீர்ல யாரால கொடுக்கப்பட்டது? பகவானால கொடுக்கப்பட்டது, பகவானால கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? இந்த தேவர்களால கொடுக்கப்பட்டதும் எல்லாமே இது இயற்கை. அந்த அந்த நிலையில நாம் இருக்கணும். தான் என்ற அகந்தை நம்ம வாழ்க்கையில வரவே கூடாது. அந்த உரிமை உணர்வும் வரவே கூடாது நமக்கு. இது என்னுடைய வீடு, என்னுடைய சமுதாயம், என்னுடைய நாடு, என்னுடைய பொருள், என்னுடைய பேனா, என்னோட பென்சில், என்னோட கப்பல், இப்படி எதுவுமே சொல்லக்கூடாது. அதுக்கு நாம தகுதியே இல்லாத ஆள் இல்லைங்களா? ஆனா கண்டிப்பா இந்த எண்ணம் நமக்கு எல்லாருக்கும் வரும். அது வராம இருக்கணும்னா சுத்த சத்துவத்துல நம்ம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? அதே மாதிரி தாயார் இருக்காங்க, அதிர்ஷ்ட தேவதை தாயார். நம்ம ஒரு வார்த்தை பேசுறோம்னு நினைச்சுங்களேன், யாரையாவது வந்து பேச கூட தேவையில்லை, அந்த ஆள் சரியில்லைப்பா, அவர் என்ன இப்படி பாக்குறாரு, இவர் என்ன இப்படி பேசுறாரு, இப்படி போறாரு, இப்படி வராரு, அதை பத்தி நம்ம திங்க் பண்ணாவே போதும், நம்ம தாயார் நம்ம கிட்ட போயிடுவாங்க, நம்மளை விட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடுவாங்க. அந்த எண்ணம் கூட வரக்கூடாது நமக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் மனசாட்சியோடு நடக்கிறேன், மன அளவு கூட நம்ம நினைக்க கூட சொல்லுவாங்க. மன அளவு நினைக்கிறது தப்பு. மனது வந்து குறைஞ்சது, அது நினைக்காது. அது இங்க இருந்து அங்கிருந்து தாங்கி தான் இருக்கும் இல்லைங்களா? மனசாட்சின்றது சொல்லாதீங்க, ஆத்ம ரூபம் சொல்லுங்க. ஆத்ம ரூபம் சொல்றதுதான் நிலையானது. அது அது சச்சிதானந்தம். அப்ப நம்ம பேசுற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, நம்ம திங்க் பண்ற எண்ணங்கள் இருக்கு பாருங்க, இதுதான் அங்கதான் தாயார் இருப்பாங்க.
சாத்வீகமா நாம இருந்தோம்னா தாயார் கண்டிப்பா நம்ம கூடவே இருப்பாங்க. பகவானும் நமக்குள்ள ஆல்ரெடி இருக்கிறார், கூடவே உட்கார்ந்து இருக்காரு இல்லைங்களா? இல்லைன்னா அவர் டம்மியா தான் இருப்பாரு. அவர் அப்படியே சைலண்டா அவர் பார்த்துதான் இருப்பார். அனுபவி ராஜா, அனுபவி அனுபவி அனுபவின்னு பௌதிகத்திலே போ அப்படியே விட்டுருவார். இப்ப நாமும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பேசுறதும் சரி, திங்க் பண்றதும் சரி, நம்ம செயல்பாடுறதும் சரி, இந்த மூணுமே ரொம்ப நம்ம ஜாக்கிரதை. இந்த 3 இடத்துலயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குணங்கள் நம்மளை பாதிக்கும். ரசோகுணம், தமோ குணம், சத்துவகுணம், இந்த 3 குணமே நம்ம பாதிக்கப்படும். சத்துவகுணம் கூட மோசமான குணம் தான், அதுவும் நம்மளை பாதிக்க அடைச்சு அந்த குணத்துல இருக்கும். நம்ம அந்த மாதிரி திங்க் பண்ணாம இருக்கணும். ஆனா இங்க அர்ஜுனன் அந்த நிலையில வந்தான் கடைசி டைம்ல. நான் பகவானால அவனுக்கு திருப்பி தாக்கப்பட்டான். அதே மாதிரி ஹனுமான், அந்த குடியில இருக்கிற ஹனுமானுக்கு அந்த ஸ்டோரி வரும், நான் வரும்போது சொல்றேன். பகவான் விஷ்ணுக்கான இருப்பு நம்ம அது வெற்றிக்கான உறுதிப்படுத்துகிறது தெய்வீக சங்கு. இனி இதை பத்தி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 15வது படம் மக்கள். हरे कृष्णा प्रभु जी। पाञ्चसन्यं कृषिकेशः देवदत्तं धनञ्जयः पौण्ड्रं तस्मौ महासङ्गं भीमकर्मा मृगोदरः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மக்கள். பகவான் கிருஷ்ணர் ஆஞ்சநேயன் என்னும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் வேத தந்தம் என்னும் சங்கை வீர, அதாவது வீர தீர சாகசங்களை புரியுமான பீமன் போன்றங்கும் என்னும் மூட்டம் சங்கையும் முழங்கினார். இப்ப இந்த 3 பேரை எடுத்து சங்கு ஊதனத்தை இங்க நமக்கு இந்த ஸ்லோகம் மூலியமாக நமக்கு சஞ்சயன் நமக்கு சொல்றார். ஏன் சஞ்சயன் சொல்றாருன்னு நான் அடிக்கடி சொல்லிட்டே வரும்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் கொஸ்டினா வரும் உங்களுக்கு. இந்த அத்தியாயம் முடிக்கும் போது கொஸ்டினா வரும். சஞ்சயன் எத்தனை ஸ்லோகத்துல பேசினார், திருதராஷ்டிரர் எத்தனை ஸ்லோகத்துல பேசினார், பகவான் இந்த அத்தியாயத்துல பேசினாரா, அர்ஜுனன் எத்தனை ஸ்லோகத்துல பேசினாருன்றதை நீங்க நோட் பண்ணிட்டே வரணும். எப்பவுமே ஒரு பேனா பேப்பர் வச்சுங்க இருக்கும்போது இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் யார் பேசினா சஞ்சயன் பேசினார் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றதுல முடிவையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு எடுக்க ரொம்ப ஈஸியா இருக்கும், புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்ல வரேன். இதெல்லாம் சஞ்சயன் சொல்லிதான் வர்றாரு. இப்ப பகவானும் அர்ஜுனனும் பீமனும் இவங்க 3 பேருமே இங்க சங்கு எடுத்து ஊதன்ற இங்க வந்து இந்த இடத்துல விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த பகவானுடைய சங்கு நாதங்கள் ரொம்ப, சங்கு நாதம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான சங்கு. அது அந்த ஸ்டோரியை வந்து நாளைக்கு சொல்றேன் நானு. நாளைக்கு இல்ல, புதன்கிழமை அன்னைக்கு நான் சொல்றேன் சங்கோட மகிமை. ஆனா ஒரு ஸ்லோகத்துல வரும், அது அது வரும்போது நான் சொல்ல வரேன். பகவான் கிருஷ்ணர் ரிஷிகேசன். ரிஷிகேசன் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரே அனைத்து புலன்களின் உரிமையாளர். புலன்கள் நாம என்ன சொல்லுவோம், யாருக்கா தெரியுமா? புலன்கள் புலன்களை நாம என்ன சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா. எல்லாம் கேள்வி கேட்கிறோம், பதில் சொல்லுங்க. நீங்களும் கேள்வி கேளுங்க, நானும் பதில் சொல்றேன். சொல்லுங்க. புலன்கள்னா இது ஐம்புலன்கள் சொல்றாங்க, அது இல்லைங்களா? ஓகே மாதாஜி. புலன்கள் சொன்னாவே நம்ம உடல்ல இருக்கிற எல்லா பாகங்களுமே புலன்கள் தான். இப்ப 5 விதமான புலன்கள் சொல்லுவாங்க, அது தவறுன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு ஷார்ட்டா சொல்றது. நம்ம கை ஞானேந்திரம் கர்மேந்திரங்கள் இருக்கு, ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள். ஆமா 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 ஆமா. அந்த 24 மூலக்கூறுகள் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது 13 தேதியில விரிவா படிப்போம். இந்த உடலே ஃபுல்லாவே புலன்தான் இது இல்லைங்களா? உடலே ஃபுல்லா புலன்கள் தான். இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப நாம வாயால பேசுறோம், பகவான் ஹரிநாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு மெய்மறந்து பகவானை பத்தி எப்படி சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சாதாரணமா சொல்றவங்களுக்கும் பக்தி கடாட்சமா சொல்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒரு குரு சொல்லிட்டாரு, நம்ம ஆச்சாரி சொல்லிட்டாங்க, நம்ம கடமைக்காக சொல்றோம் போது பாத்தீங்கன்னா அந்த உணர்வு நமக்கு இருக்காது. இந்த தோல் கூட அசையாது, தோல் அசையுதுன்னா எப்படின்னா அப்படியே சிலுக்கும், உடம்பு சிலுக்காது. இதுவும் புலன் தான், தோலும் புலன்கள் தான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த உடலே ஃபுல்லா இயங்கணும் அப்படின்னா பகவான் ஹரிநாமத்தை சொல்லி பாருங்களேன், எப்படி சொல்லி பார்க்கணும்? அவருடைய ரூபம், அவருடைய லீலை, அவருடைய வைபவத்தை நினைக்கணும். இப்ப ஏதோ ஒரு ஸ்டோரி நாம சொல்றோம், பகவானை பத்தி சொல்றோம்னு வச்சுக்கா, அப்படியே உள் வாங்குங்க. பகவானுடைய விக்கிரத்தை பாக்குறீங்களா, அப்படியே உள் வாங்கிங்க.
அப்படியே அவரை அப்படியே பார்த்துக்கிட்டே வர்ணிங்க. அது நீங்களா அப்படி வர்ணிக்கணும் பகவானை. எவ்வளவு அழகா காட்சி கொடுத்தா இருப்பாரு, எவ்வளவு அற்புதமா இருக்கிறாரு. அந்த மாதிரி வர்ணிச்சுட்டு நீங்க அதை உள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா புலன்களுமே அதுக்குதான் இயங்கும், பகவானுக்காக இயங்கும். ஏன்னா அந்த புலன்கள் அதிபதி யார் தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் நம்ம தோல், நம்ம உடம்பு, நம்ம கை, நம்ம கண்ணு, நம்ம மூக்கு, அதுக்கு அதிபதியே அவர் தான். அது அனைத்து அவருடைய அனைத்து புலன்களும் உரிமையாளர் அவர். அவரே எல்லா விதமா எல்லா ஜீவராசிகளும், எறும்பா இருந்தாலும் சரி, புழுவா இருந்தாலும் சரி, பூச்சியா இருந்தாலும் சரி, விலங்கா இருந்தாலும் சரி, மரமா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் சரி, எல்லா புலன்களுக்கும் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அதுதான் ரிஷிகேசர் இல்லைங்களா? 1000 நாமங்கள் இருக்கு பகவானுக்கு. அது மாதிரி இந்த ரிஷிகேசர் ஒரு நாமம் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு. புலன்கள் அதிபதி அவர். அப்போ நம்மளோட கை, கண்ணு, மூக்கு, தோல்னு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம பொருள், நம்மளோட கிடையவே கிடையாது. இது பகவானுடைய கொடுக்கப்பட்ட உடல். இது அந்த உடல் யாரால வந்தது? நம்ம செயலால வந்தது, நம்ம எண்ணத்தால வந்தது, நம்மளுடைய புத்தி செயலால வந்தது. நம்ம என்ன மாதிரி நினைச்சோம், என்ன மாதிரி உணர்ச்சி வசப்பட்டோம், என்ன மாதிரி நம்ம செயல்படுத்தணும், அதுக்கேற்றதான் நம்ம உடல் கிடைக்கும். அந்த உடலுக்கும் அவரு தான் கொடுக்கிறார் அந்த உடல். அப்போ நான் உயிர்வாழிகள் பகவான் கிருஷ்ணருடைய அம்சம். நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான். புழு பூச்சி கூட பகவானுடைய அம்சம் தான். நமது புலன்கள் கிருஷ்ணர், இது புலன்கள் அம்சங்களே நாம எல்லாருமே. அப்போ இந்த புலன்களை எப்படி யூஸ் பண்ணணும் பாருங்களேன். அவர் கொடுத்த பொருள் இது, அவருக்காக உபயோகிக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு நாம என்ன பண்றோம்? ஆனா நமக்கு சம்சாரம் வேணும், சம்சார சாகரசம் வேணும், நமக்கு பிள்ளைகள் வேணும், கணவர் வேணும், மனைவி வேணும், பேர பிள்ளைகள் எல்லாமே இருக்கணும். ஆனா பற்றற்ற தன்மையா இருக்கணும். அது நம்முடைய கடமை. அது அந்த கடமையை எப்படி பண்ணணும்னா, 50 வயசுக்கு அப்புறம் என்ன வேதம் என்ன சொல்லுது, சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அப்போ ரிஷிகேசான்றது யாரு? பகவான் தான். அப்ப இந்த உடல் யாரு? பகவான் தான். பகவானுடைய வெளிப்புற உடல் இது. பகவானுடைய தாழ் ஜட சக்தி. இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவானே உபதேசம் பண்றார். இதெல்லாம் படிப்போம், 5வது அத்தியாயத்துல படிப்போம். இந்த உடலே பாத்தீங்கன்னா பகவானுடைய வெளிப்புற சக்தி. அது பகிரங்க சக்தி, பகவானுடைய பகிரங்க சக்தி. அப்ப இந்த உடல் பகவானுடைய பகிரங்க சக்தி. உள்ள இருக்கிற ஆத்மா தான் பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தி. அப்ப அந்த யோகமாயான்னு சொல்றோம் பாருங்களேன், அதுலயும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப யோகமாயா சக்தியில் தான் பகவானே எல்லா அவதாரம் கொடுக்கறது யோகமாயா சக்தி மூலியமா தான் அவர் அவதாரம் கொடுக்கிறார். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆத்மா யோகமாயா சக்தி, இந்த உயிர். ஆனா உடல் மாத்திரம்தான் மகாமாயா சக்தி. அது அழியக்கூடிய உடல், அதனால அது மகாமாயான்னு வச்சிருக்கு. இப்ப யோகமாயா சக்தி அழிவு இல்லாதது, பகவானுடைய அம்சம் இல்லையா? நாம எல்லாருமே அது அழியாது, உடல் மாத்திரம்தான் அழியும். இந்த வேற்றுமை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும். அதுதான் ஆத்ம தத்துவம் இல்லைங்களா? இதெல்லாம் 2வது அத்தியாயத்துல விரிவா படிப்போம். அப்போ அந்த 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 ஆத்ம ரூபத்துல நாம செய்யணும், செயல்பாடு பண்ணணும். அப்ப இந்த புலன்கள் எப்படி இருக்கணும்? அப்ப இந்த புலன் அதிபதி யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு சொல்லணும்? பகவான் தான். அதுதான் ரிஷிகேசன். நாமத்துல பகவானுடைய 1000 நாமத்துல இது ஒரு நாமம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நமது புலன்களை கஷ்டத்தின் திருப்திக்காக அவரது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். நான் பெருமையா சொல்லுவேன். எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு மிஸ் பண்ணாங்க. எல்லா விஷயம் எல்லாம் பகவான் தான் அந்த கிரெடிட். இன்னைக்கு என்ன பண்ண தெரியுங்களா? அழகா பகவானுக்கு மசால் வடை பண்ணேன். ஏன்னா இந்த மாசம் நம்ம உளுந்து சாப்பிடக்கூடாது இல்லையா? அந்த 2 நாள் தான் இருக்கு. இந்த கார்த்திகை சதுர் மாசத்துல உளுந்து நாம எடுத்துக்க மாட்டோம். பகவானுக்கு உளுந்து வச்சு படைக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம். ஆனா அவரு கிடையாது, வைக்கலாம், நம்ம சாப்பிடணும் இல்லையா? அதனால அந்த உளுந்து போடாம வடை செய்யணுமேன்றதுனால மசால் வடை பண்ணோம். அது நான் பண்ணேன். அதே மாதிரி சாம்பார், நம்ம சைடு சாம்பார். அப்புறம் இட்லி நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல பண்ணலாம். ஏன்னா இங்க இருக்கவங்க பெங்காலி இருக்கிறாங்க, அப்புறம் மும்பைல இருந்து இருக்கிறாரு, டெல்லியில இருந்து இருக்கிறாங்க, அப்புறம் கேரளால இருக்காங்க, கர்நாடகாரம் இருக்கிறாங்க, எல்லா காலத்துலாம் தெலுங்குக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. எல்லா ஸ்டேட்டோடும் இருக்கிறாங்க, கோவில்ல சேவை பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல், நம்ம கையால நம்ம இன்னைக்கு பண்ணோம். பகவானுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது.
ஏன் சொல்றேன்னா, நம்ம கோவில சேவை பண்ண வந்திருக்கிறோம். நம்மளால முடிஞ்சது என்ன பண்றோமோ அது பண்றோம். கோவில்ல வந்து பண்ண அவசியமே இல்ல. நம்ம வீட்டுல இருந்துகிட்டே பகவானுக்கு சேவை பண்ணலாம். இந்த மாதிரி பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம் பகவானுக்கு. நிவேதனம் பண்ணலாம். நம்மளால முடிஞ்சதுக்கு அம்மா வீட்டுல இருப்போம். சின்ன பிள்ளையா இருந்தா நம்ம என்ன பண்ணலாம்? அம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். இல்லைங்களா? கொஞ்சம் அம்மாக்கு ஏதாவது பூ வாங்கி கொடுக்கலாம். பூ வாங்கி கொடுத்து பகவானுக்கு போடுமா அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒண்ணு சேவை பண்ணும். எல்லா புலன்களையுமே பகவானுக்காக நாம அதை சேவை பண்ணணும். நீங்க சேவை பண்ணி பார்த்தாவே தெரியும். உங்களுக்கும் அனுபவம் இருக்கும். நிறைய பேர் பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க இதுல. எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும். ஆனா எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சேவை பண்றோம் பாப்பா அந்த பக்கம் இருப்பாங்க. ஆனா நாம இருக்கிறது எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா, கலியில இருக்கிறோம். கலிகாலத்துல. அதே மாதிரி இந்த உடல் சார்ந்து நம்ம செயல்படுறதுனால, என்னதான் நம்ம பக்தனா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒருத்தல தவறு பண்ணுவோம் நாம. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனால இந்த புலன்களை திருப்திப்படுத்துறது பகவானுக்காக திருப்திப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. 16, 17, 18 மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? 16, 17, 18 எல்லாம் மியூட்ல இருக்கீங்க. படிங்க மாதாஜி. अनंत विजयं राजा कुन्तीपुत्रो युधिष्ठिरः नकुलः सहादेवश्च शुकोशमणिपुष्पकौ काश्यश्च परमेश्वासः विषकण्ठीश्च महारथः दृष्टद्युम्न विराडश्च सात्यकीशाभिराजितः त्रिपदयो द्रौपदेयाश्च शर्वः पृथिवीपते सौपत्रस्य महाबाहु शङ्कान्तमुह पृथक् पृथक्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, யாரா எடுத்து சங்கு ஊதுனாங்க? இப்ப 3 பேர் சங்கு ஊதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் அவங்க 3 பேர் இருந்தாங்க. இப்ப இந்த இடத்துல பாருங்க, குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர மகாராஜா யுதிஷ்டர் ஆனந்த விஜயம் என்ன சங்கையும், நகுலனும் சகாதேவனும் பிரகேசம் மணி புஷ்பகம் சங்கையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரனான சிகண்டி, விசுதூமன் விராடன், சத்யு துருபதன், திரௌபதி புதல்வர்கள் மற்றும் மாவீரான சுபத்திரர்கள் மகனை போன்ற பலரும் சங்கங்களை முழங்கினர். அப்படி சொல்லி மன்னரே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து யார் சொல்றா? சஞ்சயன் வந்து திரும்பவும் வந்து இவங்க சங்கு ஊத்துனாங்க, இந்த சங்கீதத்தை ஊத்துனாங்க அப்படின்ட்டு. இப்ப எல்லாரும் சங்கீதத்தை ஊத்துறாங்க. யார் யாரு சங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நம்ம விளக்கம் கொடுத்துருக்காங்க. தெய்வீகமான சங்குகள், அதாவது அனைத்து பாண்டவர்களும் சங்குகளை ஊதினர் மற்றும் எல்லா விஷயங்களும் அதிர்ந்து முழங்கியது. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர். இது ரொம்ப இம்பார்ட்டான இந்த சங்கை பத்தி நம்ம சொல்லணும். ஆனா இப்போ நமக்கு வேண்டாம். அது புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஸ்டோரி நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஸ்லோகத்துக்கு ஆப்டா வரும். அது சொல்றாரு. அர்ஜுனன் வேததந்தம், யுதிஷ்டர மகாராஜா பண்ணது வந்து ஆனந்த விஜயம், பீமன் வந்து இந்த பவுண்டரம். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த சங்கு. அது ஒரு இம்பார்ட்டன்ட் சங்கு தான். ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா 1000 யானைக்கு சமம். அதோட ஒலி. பகவான் வந்து லட்சம், அது கோடி. ஆனா பீமனோட சங்கு நாதம் வந்து பாத்தீங்கன்னா 1000 யானைக்கு சமம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். அது அந்த அதாவது செயல்படுறதும் சரி, அது காதால கேட்கறதும் சரி, அவ்வளோ பலம் பொறிந்தது. அதே நகுலன் சகாதேவன் இவங்களோட சங்கு நாதங்கள் பாத்தீங்கன்னா அதுல வந்து ரொம்ப அழகான அந்த சங்குகள். 2 பேர் ஊதுற சங்குகள் பாத்தீங்கன்னா குதிரைகள், அங்க உள்ள யானைங்க, அங்க உள்ள காலாடு படைகள், மனுஷன் மட்டும் இல்ல எல்லா மிருகங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நகுலன சகாதேவன ஊதுற சங்குகளுக்கு தான் மயங்கி போயிடுவாங்க. அப்படியே மயங்கும். அந்த உயிரினங்கள், எல்லா உயிரினங்களுமே, அதை விலங்கு சேர்ந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து அந்த சங்குநாதங்கள் மயங்கிடும். ஏன்னா நகுலனும் சகாதேவனும் சரி அந்த மாதிரி சங்குகள் வச்சிருக்காங்க. சங்குகளை பற்றி படிப்போம். ஹரே கிருஷ்ணா.
ஏன் இங்க வந்து சங்குகளை பத்தி நம்ம சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய ஏதாவது ஒரு நல்லதை ஒரு பண்ணணும், அப்பாவுக்கு அம்மாவுக்கு திதி கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், கோவில் அர்ச்சனை வாங்க பண்ண போனா புரோகிதர் கேட்பார், என்னப்பா என்ன ராசி, என்ன நட்சத்திரம் என்ன, என்ன கோத்திரம் என்ன, இதெல்லாம் கேட்பார் இல்லைங்களா? அது மாதிரி நமக்கெல்லாம் அந்த காலத்துல அந்த மாதிரி கோத்திரம் இருந்தது. எல்லாருக்கும் கோத்திரம் கோத்திரம் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைகள் கோத்திரம்னா என்னன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன கோத்திரம் கேட்டா தெரிய மாட்டோம். நட்சத்திரம் திதி திதி சொல்லிடுவாங்க. ஆனா திதி சொல்ல மாட்டாங்க. அவங்க போயே கேட்க மாட்டாரு. ராசி கேட்டா ராசி சொல்லி ஆகணும். அப்படி இப்ப அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் வச்சு நம்ம எல்லாரும் கூப்பிடுறாங்க. நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு. இதே வந்து சேனைகள், அதாவது வார்ல நிற்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு ஒரு சேனை, இப்ப குதிரைப்படை இருக்கு, யானைப்படை இருக்கு. இந்த மாதிரி யானைப்படையில இந்த இந்த யானைப்படையில முதல் பெட்டாளன வந்து அந்த படையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோத்திரத்துல ஆளுங்க இருக்காங்க, இந்த இந்த பிரிவினர் இருக்காங்க, இந்த பிரிவினர் இருப்பாங்க, இந்த மாதிரிதான் முதல்ல அந்த காலத்துல இருந்தது. நம்பர் எல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்பர் தான். நம்பரை வச்சு நம்ம குறிப்பிடுறோம். இப்போ நம்ம இதுல கூட பாத்தீங்கன்னா கூட ஹாஸ்பிட்டல்ல கூட குழந்தை பிறந்தோட என்ன பண்ணுவாங்க, எடுத்த உடனே நம்பர் கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தை மாறக்கூடாதுன்றது, குழந்தை மாறக்கூடாதுன்றத நம்பர் வச்சு கட்டிடுவாங்க. அங்கேயே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பெல்லாம் வந்து சங்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கோத்திரத்துல இந்த சங்கு தான் இவங்க வச்சிருப்பாங்க, வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கு. இப்ப நம்ம வீட்டுங்களை பாத்தீங்கன்னா கூட நிறைய பேர் சங்கு வச்சு வீட்டுல வணங்குவாங்க, தப்பு இல்லை. அந்த கோத்திரத்துக்கு ஏத்த சங்குகள் இருக்கு. அது எவ்வளவு பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல எனக்கு. யாருக்கா தெரியுமா? உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது சொல்லியிருப்பாங்களா, முப்பாட்டனார் பாட்டனார்ன்ட்டு? அந்தந்த கோத்திரத்துக்கு ஏத்த சங்குகள் இருக்கு. அந்த சங்கை வச்சுதான் நம்ம பகவானுக்கு அங்க வந்து நாம சேவை பண்ணணும். நம்ம இப்போ பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சங்கை வச்சு நம்ம வணங்குவாங்க. அந்த சங்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, திருமணமா நம்ம வீட்டுல பிள்ளைகளுக்கு திருமணமாகி கொடுக்கும் போது அந்த சங்கை வச்சு கொடுப்பாங்க. இது சடங்கு, இது சம்பிரதாயம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இப்போ நம்ம வீட்டுல இப்பெல்லாம் வந்து காமாட்சி விளக்கு சொல்லுவாங்க, வீட்டுல முக்கியமான விளக்கு சொல்லுவாங்க, குத்து விளக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். அந்த இதெல்லாம் நிறைய கோட்பாடுலாம் இருக்கு. இது சதாசாரி கிளாஸ்னு ஒரு கிளாஸ் எடுக்க போறோம். அந்த கிளாஸ்ல ரொம்ப விரிவா நம்ம படிக்கலாம் அதை பத்திலாம். இதெல்லாம் நமக்கு இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்பர் தான், கம்ப்ளீட் நம்பர் தான். அந்த எண்ணை வச்சுதான் நம்ம கூப்பிடுறோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஆதார் கார்டுல பார்த்தா நம்பர் தான், ரேஷன் கார்டுல பார்த்தா நம்பர் தான், மொபைல் நம்பர்னா நம்பர் தான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல வந்து சங்கு வச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கோத்திரம் அந்த வச்சுட்டு பேர் வைப்பாங்க, ரொம்ப அழகா வைப்பாங்க. அவங்க பேரை வச்சு அந்த பேர்ல கண்டுபிடிச்சிருவாங்க, ஓ இவர் இந்த கோத்திரம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ அந்த மாதிரி அந்த காலத்துல அவ்வளவு விஞ்ஞான மூலியமா இருந்தாங்க. ஆனா ஜாதி மதம் அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல ஜாதி மதம் எல்லாம் கிடையாது. நீ சூத்திரன்னா சூத்திரன், ஓ நீ சூத்திரம் இல்ல, நீ இப்படிதான் வேலை செய்வ அப்படின்னு அந்த அப்படிதான் ஐடென்டிஃபை தவிர அவனை தாழ்த்தி சொல்ல மாட்டாங்க. அது நாகரீகம் வளர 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 என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சூத்திரன்னா தாழ்ந்த ஜாதி, பிராமணனா உயர்ந்த ஜாதி, சத்திரியன்னா உயர்ந்த ஜாதி அப்படின்னு நாமளே வந்து மக்களால நம்மளால அது ஏற்படப்பட்டதுதான் இல்லைங்களா? இதெல்லாம் நம்பரை வச்சு நாம பண்ணிட்டு இருக்கோம். சரி, இன்னும் விரிவா படிக்கலாம். 19வது பதம் மாத்தாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது 19வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? சத்யா மாதாஜி இருக்கிறாங்க. படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்க மாதாஜி. सकोशोत्तातराश्राणां हृदयानि व्यदारयत् न पश्य पृथिवीं चैव तुमुलोऽप्यनुनादयन्. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்படுதுன்னா, பல்வேறு சங்க ஒலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானம் நடுங்க மாறி எதிரொலிக்க திருநாசன் மகன்களை இதயங்கள் சிதறி போயின. இப்போ அவங்க சங்கு எடுத்து ஊதுனோன்னு முக்கியமா இந்த படத்துல என்ன சொல்லப்பட்டது, 12 13 பீஷ்மரோட சங்கு மட்டும்தான் அங்க பிரகாசமா சொல்லப்பட்டது. ரொம்ப அது பாயிண்ட் பண்ணி சொன்னாங்க சுலபங்கள. ஆனா இந்த இடத்துல எல்லாம் பாருங்க,
பல்வேறு சங்க ஒளிகள் முழக்க பேரொழியாக எழுந்த பூமி வானம் நடுங்குமாறு அங்கம் சொல்லப்படும். அப்போ இவங்க திருதாசூர் பசங்க மட்டும் இல்ல, எல்லாருமே ஆப்போசிட்ல உள்ளவங்களும் சரி, இவங்க சைட்ல உள்ளவங்க சரி, அந்த இப்ப வீட்டுல நம்ம வீட்டுல ஒரு தீபாவளி போச்சு, ஒரு பாம்பு வெடிக்கிறாங்க, ஒரு சின்ன பாம்பு வெடிச்சா எல்லா இடமும் தானே அந்த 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 வைப்ரேஷன் இருக்கும் இல்லைங்களா? ஆனா வந்து பக்திமார்களுக்கு உள்ளவங்க, பகவானுடைய சார்ந்து இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதை பொருள்படுத்த மாட்டாங்க. இப்ப இவங்க சைட்லயே ஒரு சேனையில இருக்கவங்களே பாத்தீங்கன்னா கூட சரி, யாரு சைட்ல பாண்டு சைட்ல உள்ளவங்களும் சரி, அதுலயும் தப்பு செஞ்சவங்க இருப்பான். ஆனா பகவானே சொல்றாரு எல்லாருமே அழிவாங்க. அதர்மவாதிகள் உன் சைட்லயும் சரி, அவங்க சைட்லயும் சரி, அதர்மவாதி எல்லாமே அழிவாங்க. அப்போ இந்த பகவானுடைய சங்குநாதம் வந்து பாத்தீங்கன்னா அதர்மவாதிகளுக்கு எதிர்வரியா இருக்கும். அப்ப திருதாசர் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, பேரடியா இருக்கும் அவங்களுக்கு. பகவான் கிருஷ்ணரும் சரணடைந்த ஒருவனுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பகவானுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்க்கலாமே, ஒரு ஸ்டோரி மூலியமா பார்க்கலாம். இந்த இடத்துல அது நான் 22வது பாதத்துல சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன், இங்க சொல்லிடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் சைத்தன்யர் வந்து பாத்தீங்கன்னா 400 வருஷத்துக்கு 450 வருஷத்துக்கு முன்னாடி அவரு நம்முடைய பூலோகத்துல அவதாரம் கொடுக்கிறார். ஒரு ரகசியமான அவதாரம், அது புதிய அவதாரம் சொல்லுவாங்க. பகவானுடைய அவதாரம் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் அவரை பத்தி தெரிஞ்சு படிக்கிறாங்களோ கண்டிப்பா முக்தின்றத சொல்லுவாங்க. ஏன்னா அதை படிக்க படிக்க அவ்வளவு சாராம்சம் அதுல இருக்கும், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப பகவான் சைத்தன்யர் என்ன பண்ற, அவருடைய சகாக்கள்ல வந்து ஸ்ரீவாசர் அத்வைதர், அவர் ஸ்ரீவாச அத்வைதர் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு மகான் ஒருத்தர் இருக்கிறார். 5 பேர், அதாவது அவங்கள வச்சு நம்ம பாடிதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுவே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த 5 பேர், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார் ஸ்ரீவாசாதி கௌரபக்த ஏ சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்ரீவாசர் அவரை பத்தி நம்ம இந்த ஸ்டோரியை சொல்ல போறது. அவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பகவான் வந்து கீர்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லார் வீட்லயும் பக்தர்கள் வீட்டுல எல்லாம் எல்லாமே கீர்த்தனை பண்ணுவாங்க. அவங்க வீட்டுல போயிட்டு அப்படி விடிய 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 உட்காந்து கீர்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஸ்ரீவாச தாகூர் வீட்டுல வந்து அந்த ரவுண்ட் வந்து இருக்கு, அவங்க வீட்டுல வந்து கீர்த்தனை பண்ணி ஆகணும். அப்ப எல்லா ஆச்சாரிகள்லாம் வந்துட்டாங்க, பகவான் சைத்தன்யரும் வந்துட்டார், நித்யானந்த பிரபு வந்துட்டார், எல்லாம் வந்துட்டு ஆரம்பிச்சுட்டு எல்லாமே. அதுவும் பகவான் சைத்தன்யர் வந்து அவர் கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சார்னு வச்சுங்களேன், தன்னை மறந்து பண்ணுவார், தன்னையே மறந்துடுவார். ஏன்னா பகவானே நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஏன்னா பகவான் சைத்தன்யர்ன்றீங்க, பகவானுடைய அவதாரம், அவர் பகவானே வந்து அவதாரம் இங்க வந்திருக்கிறாரு, அவர் பத்தி அவரே பாடுறாரா அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. அது வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், பின்னாடி வரும்போது சொல்றேன். அவர் அவதாரம், அது ஒரு பக்தனாக வந்து இந்த பூலோகத்துல இருக்கணும் அப்படின்றத இந்த கலிகாலத்துல இதுதான் தாரக மந்திரம் உபதேசம் பண்றதுக்காக தான் பகவான் வந்து இங்க சைத்தன்ய பகவானா இந்த அவதாரம் கொடுத்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அவதாரம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாம் சங்கீதனை பண்ணிட்டு இருக்காங்க, பகவான் நாமத்தை சொல்லி. எங்க ஸ்ரீவாச தாகூர் வீட்டுல பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு செல்லமான ஒரு பையன் இருக்கிறான், ஸ்ரீவாச தாகூருக்கு ஒரு பையன் இருக்கிறார். அவங்க வந்த நேரத்துல இறந்துட்டார், சின்ன பையன் தான் இறந்துட்டார். ஆனா இன்னைக்கு மகாபிரபு வந்திருக்கிறார், வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாம் நித்யானந்த பிரபு வந்திருக்காரு. நித்யானந்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிசேஷனோட அவதாரம், பலராமரோட அவதாரம், லக்ஷ்மணனோட அவதாரம். யாரு? நித்யானந்த பிரபு. ஸோ இவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க, கீர்த்தனை ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல மகன் வேற இறந்திருக்கிறத நம்ம சொல்ல வேண்டாம், தன்னுடைய மனைவி கிட்ட சொல்ற, சொல்ல வேண்டாம், நீங்க சைலண்டா இரு, இல்லைன்னா அந்த கீர்த்தனுக்கு தடைப்பட்டு போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் என்ன பண்றாங்க, வீட்டுல அவங்க ஒய்ஃபும் சரி வேண்டாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீர்த்தனை எல்லாம் கலந்துக்கிறாங்க. கீர்த்தனை எல்லாம் முடிய போது அந்த ஸ்டேஜ்ல பகவான் சைத்தன்யருக்கு, ஏன்னா அவர் பகவானுடைய பக்தியில அப்படியே ஆழ்ந்துட்டாருன்னு வச்சுங்களேன், தன்னையே மறந்துடுவார், உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவர் தான் பகவான்,
அவர்தான் ஆதி அந்தமா இருக்கிறார். ஆனா இந்த இடத்துல பக்தராக அவதாரம் எடுத்தனால அந்த உடலோட இருக்கனால அவரு அங்க என்ன நடக்குதுன்றத பக்தி மார்க்கத்துல இருந்தனால அவரு மறந்துட்டாருன்னா அவருக்கு அந்த கீர்த்தனை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் முடிக்கிற தருவாயிலே அவருக்கு ஒரு ஃபீல் ஆகுது, என்னடா என்னமோ ஒரு அசம்பாவிதம் நடந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, யாராவது சொல்லுங்க என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னா சீனிவாசன் கம்முனு நிக்கிறார், அவங்க மனைவி நிக்கிறாங்க. என்ன நடந்தது சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பகவானுக்கு தெரியும், தெரியாம ஒண்ணும் இல்லை, தன் வாயால சொல்லணும்னு சொல்லிட்டு அவரையும் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உடனே சிவா சொல்றா, இது மாதிரி என்னுடைய மகன் காலம் ஆயிட்டாரு, நீங்க கீர்த்தனை ஆரம்பிக்கும் போது காலம் ஆயிட்டாரு. அப்படியா, ரொம்ப கஷ்டம்தான், சரி ஓகே. ரொம்ப வந்து என்ன பண்றாரு, அவர் ரொம்ப அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. சரி, அந்த ஆத்மாவை கூப்பிடுறாரு, இந்த உடலை விட்டு போன ஆத்மாவை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு அந்த ஆத்மா வந்து நின்று சொல்லுது, எல்லாரும் வந்து இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆத்மா சொல்லுது, பகவானே நீங்க கூப்பிட்டனால நான் திருப்பி வந்திருக்கேன். என்னுடைய விதி, நான் பண்ண கர்மகாரியத்துக்கு தகுந்த மாதிரி இந்த தாய் தந்தை எனக்கு கிடைச்சாங்க, இந்த உடல் கிடைச்சது எனக்கு, அதுவே பேரானந்தம் எனக்கு. இப்போ உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய என்ன கூப்பிட்டீங்க இல்லையா, அதுக்காக நான் வந்தேன், அதுவே எனக்கு பெரிய பிராப்தம். நான் இப்ப எனக்கு முக்தியே கிடைச்சிருச்சு எனக்கு உங்களுடைய கருணையினால எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிராப்தம் முடிஞ்சிடுச்சு. அதனால நான் உங்க லோகத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சொன்ன உடனே சீனிவாசருக்கும் சரி அவரோட மனைவிகளுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து அப்படியே நிற்கிறாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்து அந்த அந்த ஆத்மா செஞ்ச கர்மகாரியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உடல் கிடைச்சிருக்கு. உடல் கிடைச்சோன்னா அதோட விதி தகுந்த மாதிரி அந்த உடலை விட்டு அந்த ஆத்மா போயிடுச்சு. இது இயற்கை. அதுக்காக மரணம் அடைஞ்ச பிறகு நாம வந்து கவலைப்படக்கூடாதுன்றதை இந்த இடத்துல நம்ம யாரா இருந்தாலுமே, நம்ம ஒரு 15 வயசு குழந்தை இறந்துச்சுன்னா நம்ம எல்லாருக்கும் ஃபீல் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன், தத்துவத்தை உணர்ந்தவன், ஆத்ம ரூபத்தை உணர்ந்தவன் கண்டிப்பாக அது தளரவே மாட்டான், பயப்பட மாட்டான், அட மாட்டான், தைரியமா இருப்பான். அவனுடைய முடிஞ்சிடுச்சு அவ்வளவுதான். அப்படி பையனா பக்தன் வந்து அப்படிதான் இருப்பான். அப்ப சீனிவாசனும் தாகூராரும் மனைவியும் அப்படியே கம்மன் இருக்கிறாங்க. அப்போ உடனே பகவான் வந்து அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா, உன் மகன் போய் இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, சரி அவனுடைய கடமை முடிஞ்சிச்சு, அவர் போயிட்டார், அதோட அந்த ஆத்மா போய் சேர்ந்துருச்சு. உங்களுக்கு நான் வந்து பிள்ளையாவே இருப்பேன், நானும் இருக்கேன், நித்யானந்தனும் இருக்கிறான், ரெண்டு பேருமே நான் உங்களுக்கு பண்ணணும்னு அப்படின்னே சீவா சொல்றார். இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? பகவான் சைத்தன்யர் நீங்களே எனக்கு மகனாக பிரகடனம் பண்ணிட்டீங்க, அதே மாதிரி நித்யானந்த பிரபுவே எனக்கு பிரகடனம் பண்ண பிறகு அப்புறம் எனக்கு என்ன வேற பிள்ளை வேணும், தேவையில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்ச நாள் இருக்கு. அப்புறம் சீவாசர் வந்து பாத்தீங்கன்னா வெளியே எங்கேயும் போறது கிடையாது, வீட்லயே இருக்கிறாரு, சைலண்டா உட்காந்துருக்காரு, சைலண்டா பண்ணுறாரு. அந்த பிள்ளைகளோட பாசத்தினாலேயும் பற்றுனாலேயும் அதெல்லாம் கிடையாது. அவரு பக்தி மார்க்கத்துல போன பிறகு வெளி லோகத்துக்கு போறதுக்கு அவருக்கு பிடிக்கல. மக்கள் எல்லாமே பௌதிகத்துல இருக்கிறாங்கன்றது அந்த இதனால அவரு போகாம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார். அப்ப சைத்தன்யர் வந்து சொல்றார், என்னடா நீ பாட்டு இங்கேயே இருக்கிறிய, உனக்கு ஒரு மனைவி இருக்கு, நீயும் சாப்பிட்டு ஆகணும், ஏதாவது தொழில் பண்ணணும், இல்ல யாசனமாவது வாங்கணும், பக்தியை காட்டி யாசனமாவது வாங்கணும், எதுவுமே செய்யாம வீட்டுல இருந்தா எப்படிடா வரும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே இவர் என்ன சொல்றாரு, மூணு முறை நான் கையை தட்டுவேன், 3 முறை கையை தட்டின பிறகு எனக்கு வீடு தேடி அன்னம் வரும், பிரசாதம் வரும். அது எப்படி வரும்? இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? யார் சொல்றா? பகவான் சைத்தன்யர் சொல்றாரு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஒரு பக்தன் எப்படி இருக்கணும்ன்றத சொல்றாரு பகவான். இதே கீதையிலேயே பகவான் சொல்லி இருக்கிறார். அப்போ உன் கடமை என்ன? உன் மனைவியை நீ காப்பாற்றணும், நீயும் ஜீவிக்கணும், எனக்கு தொண்டு பண்ணணும் இல்லையா? தொண்டு பண்ணணும்னா நீ எப்படி தொண்டு பண்ணணும்? ஏதாவது வருமானம் வரணும், இல்ல யாசனமாவது கேட்கணும். ஒரு பிராமணன் என்ன பண்ணுவான்? யாசனம் வாங்குவான், போய் எல்லாத்தையும் யாசனம் கேட்பான், வீடு போய் யாசனம் வாங்கி அதுல வர அரிசியை வச்சு பொங்கி பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுத்து அது பிரசாதத்தை இவன் எடுத்துப்பான். அது ஒரு பிராமணுக்கு. அதையாவது செய்யணும்ல, நீ அதையும் செய்யாம வீட்டுல இருந்தா எப்படா அர்த்தம் அப்படின்றது.
அப்போ உடனே அவர் விளக்குறார் ஸ்ரீவாசர், பகவானே நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட சரணாகதி தன்மையில பேசுறார். அதே கீதையிலேயே பகவான் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, என்னை சரணடைந்தோருக்கு கடமையே கிடையாதுன்றார். அவனுக்கு கடமையே கிடையாதுன்றார் பகவான். என்னுடைய தெய்வீக, அதாவது பகவானுடைய தெய்வீக ரூபத்தின் மீதும் தியானம் செய்யும் போது பாத்தீங்கன்னா யோகமான பக்தி, பகவான் கிட்ட சரணாகதி அடையும் போது, இதே அதாவது 9ஆம் அத்தியாயத்துல 22வது பாதத்துல சொல்லப்பட்டிருக்கு. 9ஆம் அத்தியாயத்துல 22வது பாதத்துல நம்ம படிப்போம் அதை பத்தி விவரமா. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய தெய்வீக ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு பிரத்யோகமாக பக்தியுடன் எப்போதும் என்னை வழிபடுவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்தும் அவர்களுடன் இருப்பதை காத்தும் நான் அருள் பாவிப்பேன். 9:22 சொல்றார். அப்போ பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சவன் கண்டிப்பாக ஆபத்துல இருந்து காப்பாற்றுவார். அவனுக்கு தேவையான உணவும் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அவனுக்கு கடமை கிடையாதுன்றார். பகவானுடைய பக்தனுக்கு கடமை. நிறைய பேர் இங்க குழப்பம் இருக்கும். எப்படிப்பா பகவானுக்கு கடமை இல்லைன்னா, பக்தனுக்கு கடமை இல்லைன்னா அவன் எப்படி அவன் பொண்டாட்டியை ஜீவிக்க முடியும், காப்பாற்ற முடியும், பிள்ளைகளை எப்படி காப்பாற்ற முடியும்? சாத்வீகமா செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும். பகவானுக்கு பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒருத்தர் இவரா இருக்காரு, எப்படி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம், சாத்வீகமான ஆளு, இந்த மாதிரி கண்டி மாலை போட்டுக்கிட்டு திலகம் விட்டுக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு பக்தி மார்க்கத்துல இருந்துட்டு அவர் வியாபாரம் பண்றாருன்னு நினைச்சீங்களா, சாத்வீகமா வியாபாரம் பண்ணும் போது கண்டிப்பா விருத்தி அடைவாங்க. நான் அந்த நிலையில நான் இருக்கிறேன் இப்ப கூட. ஏன் என்னுடைய உதாரணம் தான் சொல்ல முடியும். ஏன்னா பகவானும் நிறைய வேதங்கள் மூலியமா கொடுத்திருக்கிறார், சாஸ்திரம் மூலியமா சொல்லப்பட்டிருக்காங்க. என்னுடைய உதாரணம் நான் சொல்றேன். அழகா ஒரு சின்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப அழகா சிறப்பா போயிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லாம திருப்தியா இருக்கும். அது பகவானால கிடைக்கப்படுறது. ஏன்னா அந்த சாத்வீகமா செயல்படும் போது நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அங்கதாங்க கிடைக்கும், எல்லா விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஏன்னா பகவான் கிட்ட சரணாகதி, அந்த பயமே இருக்காது நமக்கு. ராகே கிருஷ்ணா மாரோகே, மாரே கிருஷ்ணா ராகே. எப்படி இவங்க திரௌபதி எப்படி பகவான் கிட்ட எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மானவங்கப்படுத்துறான் துச்சாதனன். அழகா கூப்பிடுறான் திரௌபதி பகவான, ராகே கிருஷ்ணா மாரோகே, மாரே கிருஷ்ணா ராகே. பகவானே எங்கேயோ இருந்துட்டு அவர் அந்த அருள் பாவிக்கிறார். சரிங்களா? அப்போ நாமும் கிருஷ்ணரின் பக்கத்தில் தர்மத்தின் பக்கம் இருந்தால் அவர் அனைத்து சகாக்களும் நமக்கு உதவுவாங்க. அவர் சகாக்கள் யாரு? சந்திரன், சூரியன், வாயு, எல்லாமே இந்த தேவர்கள், எல்லா தேவர்களுமே நமக்கு அவங்க எல்லாம் அவருடைய சகாக்கள். பகவானுடைய பக்தர்கள், பக்தர் ரூபத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே நமக்கு துணை வருவாங்க. சரிங்களா? அப்ப பகவானுடைய சரணாகதி தன்மையில் நாம் இருக்கணும். சரி, இந்த இதை முடிச்சுட்டு இந்த பதத்தோட முடிச்சுப்போம். இந்த ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி, 20வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க மாதாஜி. அத வியவஸ்திதான் கிருஷ்ணா ஆத்ராஷாம் கபித்வஜஹ பிரவ்ருத்தே சஸ்த்ர சம்பாதே சமுருத்யம் ய பாண்டவஹ ருஷிகேஷம் ததா வாக்ய இதமாக மஹீபதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. அச்சமயத்தில் அனுமானின் கொடியும் தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்திய தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படகில் திருராஷ்டிரின் மைந்தன்களான கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். ஆரம்பிச்சுட்டான். அர்ஜுனன் தன்னுடைய ப்ராப்ளத்தை நினைக்க ஆரம்பிச்சுட்டான். என்ன சொல்றாங்க பாருங்க இந்த ஸ்லோகத்துல. சஞ்சயன் சொல்றார், அதாவது அந்த தேர்ல பாத்தீங்கன்னா கொடியில அனுமானோட சிம்பல் இருக்கு. அது சொல்றான், இது ராஷ்டிரிட்ட சொல்றான். அது கேட்ட உடனே அவருக்கு எப்படி அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க.
அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி தயாரானான். மன்னரே, நிறுக்கப்பட்ட படையில் திருராஷ்டிரன் மகிந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் குழப்பமான சூழ்நிலை கொண்டாந்து இங்க சஞ்சயன் வந்து திருராஷ்டிரத்தை சொல்லியிருக்கான். எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. இந்த இடத்துல கொடியில வேற இது மாதிரி இருக்கு, அனுமான் வேற இருக்கிறாரு, அவரோட இருப்பு வேற இருக்கு அப்படின்னு. அப்ப வெற்றிக்கு மற்றொரு அறிகுறி என்ன? இது ஒரு அறிகுறி தான். இப்ப எல்லாருமே வந்து வனவாசம் 12 வருஷம் வனவாசம் போறாங்க, மறைஞ்சு வாழது 1 வருஷம். அப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்கறான், எப்படி நான் 12 வருஷம் வனவாசம் வாழ்ந்தாச்சு, இவனை எப்படி நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சக்தி வேணும் இல்லையா? அர்ஜுனன் குழப்பமா கேட்கறான் பகவான் கிட்ட. அப்ப பகவான் என்ன பண்றாரு, நீ எல்லாருமே வந்து அவங்கவுங்க மறைஞ்சு வாழுங்க, வாழும்போது நீ வந்து அந்த 1 வருஷம் மறைஞ்சு வாழும்போது முன்னாடி நீ வந்து உன்னுடைய அண்ணமாரை போய் பாரு, யாரு? பீமனை. அதே மாதிரி தர்மா, நீ உன்னுடைய அவரை போய் பாரு, யம தர்மராஜன், அதாவது தர்மர் அவரை போய் நீ பாரு. அர்ஜுனா, நீ போய் சிவபெருமான்கிட்ட போ. சகாதேவா, இப்படி இப்படி சொல்லிட்டு 5 பேருக்கும் 5 நிலையை கொடுத்து விட்டார், சொல்லி விட்டார். இப்போ பீமன் வந்து என்ன பண்ணிட்டான், நேரா வந்து கிஷ்கிந்தா வந்துட்டான். கிஷ்கிந்தா வந்து நம்முடைய அவருடைய சகோதரரை பார்க்க வந்துட்டார், அனுமாரை பார்க்க வந்துட்டார். அப்ப பார்க்க வரலாம்னு சொல்றோன்னே அண்ணனை தேடணுமே, 2 பேரும் வாயு புத்திரர்கள் தானே. வராங்க, பாக்குறாரு. பார்த்தா போகும்போது காட்டு வழியா போகும்போது கிஷ்கிந்தா போகும்போது பாத்தீங்கன்னா வானரம் ஒண்ணு படுத்து கிடக்கும். அது வயசான வானரம் அது. அப்போ அந்த வழி போற பாதையில படுத்துறதுனால பீம பாக்குறோம், வானரம் போற மாதிரி படுக்க கூடாதா அப்படின்னு, தள்ளி படுக்க தானே அப்படின்னு. எப்பா, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால நகர்த்தெல்லாம் நடக்க முடியாது அப்படின்னு. சரி, உங்க வாழையாவது போய் தள்ளி வையன், தாண்டி போக கூடாது இல்லையா அப்படின்னு. எப்பா, என்னால முடியலப்பா, என்னால அதெல்லாம் டயர்டா படுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. நீ வேணா அந்த வாழை தூக்கி வேணா தூர வச்சுட்டு போ அப்படின்னு. அப்புறம் உடனே பீமன் என்ன பண்றாரு, அந்த வாழை தூக்கி, அது நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி. அது நான் பின்னாடி சொல்ல வச்சு இப்ப ஒரு சின்ன ஒரு விஷயமா சொல்லலாம், பின்னாடி ரொம்ப பெருசா சொல்லலாம். அப்ப உடனே சொல்றாரு, வாழை தூக்கி ஓரமா வச்சுட்டு போ அப்படின்னு. இந்த வாழை தூக்க ட்ரை பண்றாரு, தூக்க முடியல அவரால். இந்த வாழை தொட்ட உடனே அவருக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிருக்கு. யாருக்கு? பீமனுக்கு. ஆஹா, என்னமோ ஒரு நடக்குது, என்னமோ வித்தியாசமா இருக்காங்க, சரி அப்படின்னு. அப்புறமா தான் உன்னிப்பா பாக்குறாரு பீமன். பார்த்தா அனுமார் படுத்துட்டு இருக்கார். பார்த்த உடனே அப்படியே சரணாகதி அடைஞ்சிட்டார். அடைஞ்ச உடனே அவர் போய் வித்தெல்லாம் காட்டாரு அனுமான். காட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த கலையெல்லாம் கத்துக் கொடுக்குறாரு. அங்க எப்படி ஆதிசேஷன் இருந்து இவனுக்கு வந்து பீமனுக்கு அந்த அந்த விஷம் கொடுத்து ஆத்த தள்ளி விட்டான் இல்லையா? அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் நிறைய அவங்கெல்லாம் வந்து வரம் கொடுத்தாங்க. 1000 பலம் யானம், அந்த பலம் எல்லாம் வரும். அந்த விஷத்தை முடிக்கிற தன்மையெல்லாம் வந்து பீமனுக்கு உண்டு. அந்த அந்த சக்தி எல்லாம் பீமனுக்கு உண்டு. அடிபட்டுச்சுன்னு நமக்கு எல்லாம் அடிபட்டுன்னா புண்ணு ஆறுமா? ஏதாவது ஒரு போட்டு மருந்து வச்சிருக்கணும். அவனுக்கு அப்படியே அடிபட்டா உடனே ஆறிடும். அந்த சக்தி உண்டு அவனுக்கு. யாருக்கு? பீமனுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாரதிய கண்டுபிடிச்சா அந்த மாதிரி சக்தி இது இல்லாம வந்து ஆத்ம சக்தி கொடுக்குறாரு. யாருக்கு? பீமனுக்கு. ஆத்ம சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ 100 பேரை கொல்லக்கூடிய சக்தி உனக்கு வரணும். ஏன்னா 100 அதாவது திருராஷ்டிர பிள்ளைகள் 100 பேருமே வந்து பலம் பொருந்தியவர்கள். ஏன்னா ஐயன் சிவபெருமானால ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அந்த 1000 பேர், அந்த 100 பேருமே. அவனை கொல்லக்கூடியவர் கிடையாது, அவளை சாதாரணமா கொல்லக்கூடியார். ஆனா அந்த 100 பேரை கொல்லக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா உங்ககிட்டதான் இருக்கு. அப்ப நீ எப்படி இருக்கணும்? அப்ப அந்த ஆத்ம சக்தி உனக்கு இருக்கணும், அந்த பலம் இருக்கணும். ஒரு ஆத்மா உள்வாங்கி அது எப்படி செயல்படுவான்றது உனக்கு அந்த அனுபவம் வரணும் இல்லையா? அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்குறாரு அவன். சொல்லிக் கொடுத்துட்டு அவருக்கு நிறைய விஷயங்கள் எப்படி எப்படி சண்டை செய்யணும், எப்படி இது மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி விஷயம் எல்லாம் கொடுத்து சொல்றார். அப்போ உடனே தம்பி கேட்கிறார் அனுமான் கிட்ட, ஆனா நீங்க உங்க கலையெல்லாம் நான் கத்துக்கிட்டேன், அது இருந்தாலும் நீங்க எனக்கு பக்கபலமா இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து சாரதியா இருக்க போறான்றது முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. எனக்கு நீங்க இருக்கணும், என் துணை இருக்கணும் அப்படின்னா, என்னுடைய உடலுக்குள்ள நீங்க வர முடியுமா அப்படின்னு
கேட்கிறான். உடனே அவர்கிட்ட சொல்றாரு, அப்படியெல்லாம் வர முடியாதுப்பா, வேணா அர்ஜுனோட ரதத்துல வந்து நான் வந்து அந்த கொடி சிம்பிளா வந்து நிக்கிறேன். அதுக்கும் ஒரு காரணம் சொல்றார். ஏன்னா வந்து உனக்கே 1000 பலம் பொருத்திய அந்த சக்தி இருக்கு. உனக்கு கை விரல் கட்டானா கூட திருப்பி வரல் முளைச்சிரும். அடிபட்டாலும் உடனே புண்ணு ஆகிடும். உனக்கு அந்த சக்தி இருக்கு. அர்ஜுனனுடைய முக்கியமா அவன் தான் எல்லாருக்கும் இதை காக்குறவன். அதனால அவன் தன்னோட தேர்ல நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்றாரு. உடனே சரி ஓகேன்றாப்ல. சொன்னா இதை வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அவர் அதனாலதான் வந்து அர்ஜுனோட கொடியில வந்து பகவானுடைய நம்ம அனுமானுடைய செம்பல் அங்க இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 21, 22 நம்ம நாளைக்கு படிப்போம். वाचे कल्पतराय कृपसिन्धेव सकलनानां भावनीय वैष्णवी नमोनमः जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।